மணித்துளிகள் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஒவ்வொரு நாளும் ஒரு ஆவிக்குரிய கருத்தை உங்கள் சிந்தைகளில் பதிவிட்டு வருகிறதிலே நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறோம். தேவனுடைய சமூகத்தில் செலவிடும் நேரங்கள் உங்களை இளைப்பாற்றி சுத்திகரித்து குணமாக்குகிறது. இதில் நீங்கள் பழக்கப்பட்டு விட்டால் தேவ சமூகத்தில் மூழ்கி இருப்பீர்கள். மூழ்கி இருக்கும்போது தேவன் அதற்குரிய ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறார். ஆராதனை பாடல்களை பாடி தேவனிடம் நெருக்கமாயிருங்கள். அவர் உங்களை நேசிக்கவும் குணமாக்கவும் அனுமதியுங்கள். அவர் சமூகத்தில் மட்டுமே நம்முடைய காயங்கள் ஆறும். கர்த்தருடைய பிள்ளையே, திரும்ப சொல்லுகிறேன், தேவனுடைய சமூகத்தில் நெருக்கமாயிருங்கள். அவர் உங்களை நேசிக்கவும் குணமாக்கவும் அனுமதியுங்கள். அவர் சமூகத்தில் மட்டுமே நம்முடைய காயங்கள் ஆறும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகிழ்ச்சியும் அவர் ஸ்தலத்தில் இருக்கிறது. இதை ஒரு பாடலோடு பாடி நாம் நிறைவு செய்ய போகிறோம். நான் நம்பிடும் தெய்வம் இயேசுவே, நான் இன்றும் நம்பிடுவேன். நான் நம்பிடும் தெய்வம் இயேசுவே, நான் இன்றென்றும் நம்பிடுவேன். தேவனே, ராஜனே, தேற்றி என்னை காத்திடுவார். தேவனே, ராஜனே, தேற்றி என்னை நடத்திடுவார். என் இன்ப துன்ப நேரம் நானும் உம்மை சேருவேன். ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த நல்ல ஜெப நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, ஆண்டவரே, உங்கள் சமூகத்தில் மட்டுமே உங்களுடைய காயங்கள் ஆற்றப்படுகிறது. அது மட்டுமல்ல ஆண்டவரே, உங்களை தேடி வரும் பொழுது உங்கள் சமூகத்தில் எங்களுக்கு வல்லமையும் கனமும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் வரங்களும் உங்களுடைய பிரசன்னத்திலிருந்து எங்களுக்கு கடந்து வருகிறது என்பதை இந்த நாளிலே நீங்கள் உணர்த்துனீங்கப்பா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொரு தேவ பிள்ளையும் உங்கள் சமூகத்தில் மூழ்கி இருக்க தேவன் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. அப்பிரயோஜனமான ஊழியக்காரி, என் கடமையை செஞ்சிருக்கேன், உங்கள் நாமம் மாத்திரம் இதில் மகிமைப்படட்டும். இயேசுவின் இன்ப நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் சமூகம் உங்களுக்கு இன்பமாக மாறட்டும். ஆமேன்.